ஹலோ காய்ஸ், வெல்கம் டு அவர் நியூ கேமிங் சேனல் ரோகி கேமிங். இனி நம்ம சேனலில் என்ன அப்படி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிளாசிக் மோடில் சோலோ சோஸ் 2 மேட்ச் ஆடிருக்கோம். ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம 15 கில் எடுத்திருக்கோம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்புறம் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுற விதமாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, என்ன கன்? யாரோ அடிக்கிறான். என்ன போச்சு, என்ன பண்ணுறது இன்னையில? ஆஹா, எங்கேயோ என்ன சொல்கிறது, எப்பயோ மாட்டாத மேட்ச்சில் இந்த பேக் லெவல் 3, அதாவது என்ன மேட்ச்லையும் இந்த பேக் லெவல் 3 மாட்டாது. இப்போன்னு பார்த்து அதிசயமாக மாட்டியிருக்கு. ஸோ பிரச்சனை இல்லை, வச்சுப்போம். ஓகே, ஸோ புடு ஒரு 95 போயிடுச்சு. ஓடி போய் அடிச்சிடலாம், வேறு வழி இல்லை. இல்லைன்னா மெடிட் போட்டு ஃபுல் லைஃப் ஏற்றிப்பான். ஓகே, ஓடு. இங்கே தானே இருப்பேன். என்னடா ஆளை காணோம். இங்கே தான் இருக்கியா? போடு, வேற லெவலு. ஓகே முடிச்சுட்டு. யாரா அது? யாராடா யாரா அது என்ன அடிக்குது? என்னடா நடக்குதுங்க? ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணி ஆடுவோம். என்ன பண்ணுறது, க்ளோவால்லாம் வேறு இருக்குது. கண்ணு முன்னாடியே க்ளோவால் இருக்கும்போது எடுக்காமல் இருக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா 2 சைடா இல்லை இவன் ஒருத்தனா தெரியலையே. போடு. லைஃப் கம்மியாச்சு. போடு. வேற லெவலு. ஓகே, ஏன் நான் ரேங்க் மேட்ச் போகலன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரேங்க் மேட்ச்சில் நான் சோலோ ஆடியே எனக்கு சரியாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. சோலோ ஓரளவுக்கு வரும், ஆனால் சில முக்கால்வாசி மேட்ச்லாம் நான் பாய் அடிப்பேன், சில மேட்ச் தான் அடிக்க மாட்டேன். என்ன பார்த்தீங்கன்னா டஃப் பிளேயர்ஸ் வருவாங்க, அதாவது லெவல் 50 60. என்னால் அவங்களோடலாம் இது பண்ண முடியல. ஸோ அதனால் என் ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி லெவல் 40 அப்படி வந்தால் மட்டும் நான் லைட்டாக அடிப்பேன். யாரா இது இங்கே உட்காந்துட்டுருக்கான்? அவன் என்னடா ஃப்ரெண்டாரானா அண்ணன்? இல்லை குத்துறான். சரியான ஆளாகிறான் போலதே. சரி, இவங்கிட்ட கன்று கொடுப்பான், சரி ஃப்ரெண்டாவான். அப்போனா பார்த்தா அப்பவும் ஆளை உன்னை குத்தி தாண்டா கொலை போகிறேன் அப்படின்றான். வேலைக்காவா தெரிஞ்சிச்சுடாடே, இன்னைக்கு நீ செத்தடா என் கையில். சரி, ஃபிஸ்ட்லேயே குத்தலான்னு பார்த்தா வேலைக்காவலை. இது மேலே வேலைக்கா. என்னடா ஆளகனா? புடு. அடப்பாவி, லைஃப் கம்மியாக இருக்குது போலகுது. எஸ்கேஸில் ஒரே அடியில் சும்மா என்ன சொல்கிறது, காலி ஆகிட்டான். ஓகே, எஸ்எம்ஜியும் கிடைக்க மாட்டேங்குது, ஏரம் கிடைக்க மாட்டேங்குது, மெடிக்கிட்டும் கிடைக்க மாட்டேங்குது. என்ன ஒரு ரோதனையாக போச்சு இந்த கேம் கிட்ட. அதாவது இந்த கேம்னு சொல்ல முடியாது, இந்த மேப்பு என்னென்னா சில டைம்ஸ் நல்லா கிடைக்கும் லூட்டு, சில டைம்ஸு க்ளோவால் கிடைக்காது, சில டைம்ஸு நல்லா க்ளோவால் கிடைக்கும், சில டைம்ஸ் கன்று கிடைக்காது, சில டைம்ஸ் ரெண்டுமே கிடைக்காது, சில டைம்ஸ் எதுவுமே கிடைக்காது. அப்படி தான் போகுது எல்லா மேட்சும். சில பேருக்கு அப்படி தான் நடக்குது. சரி, இருக்கட்டும், நாக்கா செம வேறு லெவலு. பேசிகிட்டே இருந்ததில் நேரம் போகிறதே தெரில, அதுக்குள்ளே நான் ஒரு நாக்கே பண்ணிட்டேன். ஓகே, சரி அவனை அடிச்சிடலாம். வேலைக்காகாது, இதுக்கு மேலே தெரிஞ்சிச்சு. வேலைக்காகாதுன்னு இல்லை, நாக் பண்ணிட்டோன்னு அடுத்த செகண்ட் முடிச்சு விட்டோன்னேன்னு பார்த்தீங்கன்னா சொல்ல சொல்லிட்டு இல்லை. எங்கடா ஆளையே காணோம்? இங்கே இருக்கானா? சரி. ஓகே, என்ன டபுள் ப்ளஸ்? என்னடா இவ்வளோ புல்லட் இவங்கிட்ட தான் இருக்குது போலது. இவ்வளோ நேரமாக இவன் தான் வச்சுட்டுக்கிறான் எல்லா புல்லட்டும். ஷார்ட் கன்னுக்கே அங்கே முக்கால்வாசி புல்லட், இந்த இடத்துல வந்து மொத்த புல்லட்டும் இவன் தான் வச்சுட்டுக்கிறானா? வேறு எதனா இருக்குது? எதுவுமே இல்லையே, என்ன பண்ணுறது? ஓகே, வாங்க வேறு எங்கன்னா போகலாம் அப்படின்ட்டு பார்க்குறேன். எங்கன்னா போகிறதுக்கு முன்னாடி யாருனா இனிமே இருக்கானா சுற்றி பார்க்கலாம். யார் வேணாலும் மாட்ட வாய்ப்பு இருக்குது. ஓகே, பார்க்கலாம். சுற்றி பார்த்தா தானே தெரியும் எவன் எங்கே இருக்கான்ட்டு. ஃபஸ்ட்டாக நான் கேமிங் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவு கொடுக்குற சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. ஸோ நம்ம வீடியோஸ்லேருந்து நிறைய எக்கச்சக்கமான வீடியோஸு நீங்கள் ஃபாலோ. சரி, அப்புறம் நம்ம டிஸ்கார்டு வச்சுருக்கோம், ஃபேஸ்புக்கு வச்சுருக்கோம். ஆனால் நான் எதுவுமே அதாவது என்னென்னா குரூப்பு எதுவுமே ஸ்டார்ட் பண்ணல. நான் ஸ்டார்ட் பண்ண உடனே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் குரூப்பில் வந்து ஜாயின் ஆகிடுங்க. ஸோ இன்றைக்கி தான் அந்த வேலை ஸ்டார்ட் ஆகுது, இந்த குரூப் க்ரியேட் பண்ணுறது எல்லாத்தையும். ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோ இல்லைனா அடுத்த வீடியோவில் நான் சொல்லிடக்கூடிய சீக்கிரம் உங்ககிட்ட என்ன குரூப் உருவாக்கியிருக்கேன்ட்டு. ஓகேவா? ஓகே, முதல்ல அங்கே சுட்டமில்ல, அவனை முதல்ல எடுத்துடலாம். கில் எடுத்துட்டோமா என்ன? சரியா தெரியலையே, பேசிகிட்டே இருந்ததால் என்ன எடுத்தனே தெரில. லெஃப்ட் சைடு ஒருத்தன் குளோவால் குளறு பற்றியா குளோவால் போட்டிருக்கான். ஓகே, பொறுமையாக போய் அடிப்போம், என்ன தான் பார்க்கலாம். மாட்ட மாட்டான். அடே ஓடு, இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாதரா அப்படின்னு சொல்லிட்டு போவோம், என்ன தான் நடக்குதுன்ட்டு. ஓகே. எங்கடா ஆளையே காணோம்?
இங்கே ஒரு இதே நடந்துச்சு, என்னன்னா வாரே நடந்தது. அப்படிதான் அங்கே ஒருத்தர் இருக்கான். ஒன்றும் இல்லை, 2 பேர் தானே. கட்டு கட்டு 2 பேர், போடு போடு போடு. போடு, முதல்ல இவனும் க்ளோஸ் பண்ணு. பின்னாடி வரியா? போடு. என்ன பண்ணுறது? போடு போடு. சே புல்லட்டு சரியாக ஒர்க் ஆகும் மாத்தியே. அந்த புல்லட்டு பட்டன் ஒர்க் ஆகும் மாத்து, இல்லைன்னா அப்போவே க்ளோஸு. என்ன சாக மாட்டேன், 2 அடி அடித்தோம். போடு. அட்டா பாவி, செம்ம அடி விழுந்தது, வேற லெவலு. சிடி ரிமோட் போடுவோம், அப்போ தான் கொஞ்சம் கடுப்பேற்றலாம், நல்லாயிருக்கும். அப்போ தான் மேட்ச் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். என்ன எடுத்துக்கிறது, என்ன எடுத்துக்கலாம்? அட்டா இவங்கிட்ட க்ளோவாலே இல்லை இந்த பொண்ணுக்கிட்ட. அவங்கிட்ட ஏன்னா ஒரு க்ளோவில் வச்சு வச்சுருந்தான். சரி இருக்கட்டும், எவங்கிட்ட கிடச்சான்னு நமக்கு தானே அட்வான்டேஜு. பேன் எடுத்துப்போம். ஓகே, வாங்க இந்த இடத்த விட்டு இப்போ போயிடலாம். என் வாய்ஸ் கொஞ்சம் லோவாக கேட்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் என்ன சொல்கிறது, மைக்கு கொஞ்சம் சரியாக வேலை செய்ய மாட்டுது. நானும் இதே வீடியோவில் நான் 10 வாய்ஸ் கொடுத்துருந்தேன். ஸோ என்னை கேட்குற வரைக்கும் இந்த மைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மைக் வாயிலும் கொஞ்சம் கம்மியாக தான் கேட்குது. ஸோ உங்களுக்கு எப்படி கேட்குதுன்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, கார் எடுத்துகிட்டே போவோம், பார்க்கலாம். போகிற போக்கில் எவனா மாட்டுறானா. 7 கிலோ அதுக்குள்ளே எடுத்தாச்சு. 6 நிமிஷம் விட அதுக்குள்ளே போயிடுச்சு. 6.5 நிமிஷம் கரெக்டாக. ஓகே, பார்க்கலாம் யாருன்னா மாட்டுறானா இல்லை இப்படியே கால் போகிற போக்கில் சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதானா அப்படின்றத. என்னடா யாரும் மாட்ட மாட்டீங்க? யாருன்னா வாங்கடா, யாருமே இல்லையா? யாருமே இல்லை போல இருக்கு. ஓட்டு ஓட்டு ஓட்டு. டூல் பாக்ஸ் வேற லெவல், அப்படியே மாட்டிச்சு. ஏன் நான் ஹயோட்டோ கேரக்டர் வச்சுருக்கேன்னா ஹயோட்டோ 2.0 அப்படின்றது விட்டுருக்காங்க. அந்த காரணத்தால் ஹயோட்டோ கேரக்டர் வச்சுருக்கேன். என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா கட்டானாவில் 3 கில் எடுக்கணும். நான் அதை மறந்துட்டு நான் ஆடிட்டு இருந்தேன். நான் 3 மிஷினை முடிச்சிட்டேன். அந்த கட்டானாவில் 3 கில் எடுக்கணும், அதுக்கு தான் நான் மெயின் பர்பஸ் கட்டானாவே தேடினேன். முதல்ல கட்டானா கிடைக்குதான் தான் பார்த்துட்டு இருந்தேன். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா கட்டானா விட்டுட்டு போய் நான் பேன் எடுத்துக்கினேன். அதுதான் நான் பண்ண பெரிய மிஸ்டேக்கு. எப்பவுமே பேன் பார்த்தா டப்புன்னு எடுத்துடுவேன். நான் இந்த வாட்டி வந்தது கட்டான மிஷின் முடிக்க திறத்தனமாக பேன் எடுத்துட்டேன். அப்புறம் எப்படியோ ஸ்குவாட் மேட்ச் போட்டு கொஞ்சம் எனக்கு டீம் மேட்ச் ஹெல்ப் பண்ண சொன்னேன். கொஞ்சம் அப்படி இப்படியே அடிங்கடா, எதனா பண்ணுங்கடான்னு அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அதனால எனக்கு எப்படியோ அந்த கட்டானால 3 பேர் கில் பண்ணும் பார்த்தீங்களா, அது கட்சிது. செம ஓசிக்கலான்னு இது. அட பாவீங்களா, கால் போகிற போக்கில் அடித்தா இப்படியா போகிறது? தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமாக தெரியாது அவனுக்கு எவ்வளோ லைஃப் இருக்குதுன்ட்டு. ஓகேவா? ஸோ எனக்கு சத்தியமாக தெரியாது. ஓகே, வேறு யாருன்னா இருக்கானா? 8 கில் எடுத்தாச்சு, கண்டென்ட்டு தேவையில்ல, அதனால தான் கொஞ்சம் கில் எடுத்து போடு வேறு லெவலு. ஓகே, 10வது பலியாடு லெஃப்ட் சைடு இருக்கான். ஓகே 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 முதல்ல அவங்ககிட்ட இருந்து என்ன லூட்டெல்லாம் இருக்குது. அவன் வேறு சுட்டுக்கிட்டே இருக்கானே சும்மா. என்ன பண்ணுறது, நான் அப்போதைக்கு கவனிக்கல போல இருக்கு. பேட் எடுத்துனா பார்த்தீங்களா, இந்த மாதிரி அறிவாளி யாராலையும் இருக்க முடியாது. யாரா அவன்? அட்டா அறிவாளி, எப்போ போடு செம வேற லெவல். முதல்ல போய் இன்னில மொத்தமாக போட்டுப்போம், எல்லாத்தையும் போட்டுக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான். ஓகே, யாரை தானே மாட்டுறாங்களோ மாட்டட்டும், மாட்டுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஓகே, இவங்கிட்டையும் 2 கிலோவால் தான் இருக்குது, எல்லார்கிட்டையும் 1 கிலோவால் தான் இருக்குது. கொஞ்சம் கொத்தாக தான் இருந்தால் என்னவா, ஒரு 5 கிலோவால் 6 கிலோவால் மாட்டினா நல்லா தான் இருக்கும். அப்போ தான் மேட்ச்சு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போவோம். இந்த மேட்ச்சில் பாதி பேர்கிட்ட பேனதாப்பா இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. சரி இருக்கட்டும், பரவாயில்ல போகலாம். வேறு லெவல் கச்சிச்சா. எத்தனை குளோவால்? 3 குளோவால் கிடச்சிருக்கு போகுது. கரெக்டு, நான் கவனிக்கலை. பேசிகிட்டே இருக்கிறதுல குளோவால் மட்டும் அள்ளிக்கினேன். கரெக்டாக 3 குளோவால் கிடச்சிது. ஆக மொத்தத்தில் இவனுங்க 5 குளோவால் 6 குளோவால் வச்சுருக்க மாட்டானுங்க. ஆளாளுக்கு 3 குளோவால் 2 குளோவால், இதே கடுப்பாக போச்சு.
இவனுங்களை எப்போ அடித்து எப்போ குளோவால் பொறுக்கி போடுறதோ. ஓகே சரி, கேம் பிளேவை கவனிப்போம் அப்படின்ட்டு கேம் பிளே கவனிக்கலாம். ஓகே, இன்னி பார்த்தீங்கன்னா ஜோனு கம்மியாகிக்கிட்டே வருது. எத்தனை பேர் இருக்கானுங்க? 6 பேரா? நான் கண்ணே தெரியும் மத்திய. ஆமாம் 6 பேர் தான். போடு போடு போடு, மாட்டினடா இன்னைக்கு, நீ செத்தடா. ஓகே 11 கில் எடுத்துட்டு அடிச்சு லாஸ்ட் ஃபைட் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இப்போ நான் நேராக ஒரு வீட்டு மேலே தாவறேன் பார்த்தீங்களா? இதை பார்த்தீங்கன்னா திருட்டு ஊட்டி கரெக்டாக ஷார்ப்பாக இங்கே உக்காந்துட்டுக்கிறான். சரியான ஆள், பக்காவாக உக்காந்துக்கிறான். ஏர்ட்ராப் கீழே, அது எப்படின்னு தெரியல. ஏர்ட்ராப் வீழ்ந்து முடிச்சதுக்கப்புறம் படுத்தானா இல்லை ஏர்ட்ராப் வீறதுக்கு முன்னாடி படுத்துருந்தானான்னு தெரியல. நல்ல காலம் லக்கில் வந்து தப்பிச்சுட்டுறான் போல. இது ஒரு வேளை அது வேறதுக்கு முன்னாடியே அங்கே உட்காந்துருந்தானா இன்னைக்கு அது பலி. ஓகே 13 கில் எடுத்தாச்சு. லாஸ்ட்டாக பாருங்க, 2 நிமிஷமா தவி விடுவானுங்க. அவனுக்கு கண்ணுலேயே மாட்ட மாட்டானுங்க. நான் போய் அந்த மலையை சுற்றின்னு வருவேன், என்னவோ பண்ணுவேன், மாட்டவே மாட்டானுங்க. 2 நிமிஷமா ஆட்டமாக காட்டுவானுங்க. அப்புறம் நான் அந்த மலை உச்சியிலேருந்து போடுவேன் ஷாட்டு. கரெக்டாக மாட்டுவானுங்க 2 பேரும். கரப்பாம்பூச்சி மாரி ஓடின்னு இருப்பானுங்க அங்கேயும் இங்கேயும். ஷாட்டே வியாது, 1-2 புல்லட் தான் உடம்புல படும். இந்த உச்சியிலேருந்து தான் ரொம்ப நேரமாக பார்த்துங்கிறேன். சரி, இங்கே ரெஃபினரியில் இருப்பானுங்களா இல்லை கீழேருந்து மேலே வர்றானுங்களா இல்லை மேலேருந்து கீழே வர்றானுங்களா இல்லை நம்மளை பார்த்துட்டு பதுங்கிட்டு இருக்கிறானுங்களா, இனி வரைக்கும் தெரியவே இல்லை. 2 நிமிஷமா செம்ம ஆட்டம் காட்டானுங்க. இவனுங்க வேற ஆளையே காணும். அப்படியே எனக்கு பைத்தியமே பிடிச்சிக்கிச்சு. சரி, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். கால் போகிற போக்கில் எங்கன்னா மாட்டுவானுங்கன்னு பார்த்தேன். இன்னி வரைக்கும் மாட்டவே இல்லை. அதோ பார்த்தேன்னா என்ன இல்லை போலது, இப்போ இல்லை போலது. சரியா, என்ன சொல்கிறது, லைட்டாக கண்ணு மங்களகரமாக தெரியுது. இருக்கட்டும், பரவாயில்ல, எப்படி தெரிஞ்சா நமக்கு என்ன. இந்த இடத்துல தான் அதை பார்த்தாச்சு பார்த்தீங்களா? கரப்பாம்பூச்சி மாரி ஓடிங்கிறானுங்க. 120 சம்திங் போச்சு. அதை பார்த்தீங்களா? செம்ம கவரை தின்னானுங்க. 2 பேருமே ஃபீமேல் கேரக்டர் வச்சுருந்தாங்க போல இது, சரியா தெரில, ஞாபகம் இல்லை. சரி, இங்கேருந்து ஸ்கோப் போட்டு பார்ப்போம். மாட்டில் இவனுங்க சுற்றி நீங்கள் வந்தானுங்க தெரியல. டேமேஜ் ஒன்றும் சரியாக கொடுக்கல, இப்போதைக்கு ஒன்றும் சரியாக கொடுக்கல. நானும் சரி ஏதோ ஓரளவு சுமாரான ஆடுற பிளேயர்ஸ் அப்படின்னு நினச்சேன். சரி, 15 கிலோவில் இருக்கே, போட்டு புதுசாகும். அதுக்குன்னு நிறைய குளோவெல்லாம் போடல. மிஞ்சி போனால் ஒரு எவ்வளோ குளோவல் போட்டிருப்பேன், ஒரு 6 வர்ற வரைக்குமாச்சும் நான் போட்டிருப்பேனா அப்படி தான் நினைக்கிறேன். இங்கே இருக்கானா? போடு. இப்போ தான் பாருங்கள் என்ன நடக்கும்ன்ட்டு. இவனை ரிவைவ் பண்ணுறது, இன்னொரு புல்லட் அடிக்கிறதுக்குள்ளே ஷார்ட்டு போயிட்டுருக்கோம். டாடாடா இவனுங்க. அப்புறம் என்னன்னா, ஒரு கிலோ 2 இது போடுவேன் கிரனேடு. நான் எப்படி எனக்கு லைஃப் போச்சுன்னே தெரியாது. நல்ல காலம் 1 போட்டு 2 போட்டேன், அதில் 1 தான் விடிஞ்சுது. எப்படியோ முடிச்சாச்சு. இல்லை போல இருக்குது, சாரி, இதில் தான் நான் 6 கிலோவாலோ எல்லாம் மொத்த கிலோவாலும் தீத்துறேன்னா. ஓகே, எப்படியோ போய் எடுத்தாச்சா? 15 கிலோ சொன்ன மாதிரியே 15 கிலோ எடுத்தாச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணணும்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விட்ருங்க. மறக்காமல் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுற விதமாக சப்போர்ட் பண்ணி விட்டுறது சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஓகே கைஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.